மக்கள் மனங்களை மகிழ்வித்து பெருமதிமிக்க பரிசுகளை அந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அந்த நிகழ்வு நிறைவுக்கு வரும் என்று நாம் நம்புகின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த தருணத்தில் அழகு ராணி போட்டியில் பங்கு பெற்றவிருக்கின்ற போட்டியாளர்களை இங்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வழங்கி இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கும் பலன் நலம் சக்தி கொள்கையை நாம் ஒரே காலம் நிறுவனத்தின் அனுசரணையுடன் 2026ஆம் ஆண்டிற்கான சித்திரை புத்தாண்டு தின சிறப்பு விழா இந்த மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்த நிகழ்வாக இந்த தருணத்தில் அழகு ராணி போட்டிகள் இடம்பெறவிருக்கின்றது. அப்போட்டியில் பங்கு பெற்றுகின்ற போட்டியாளர்களை இங்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களையும் அழைத்திருக்கின்றோம். உங்களுக்கு பாட தெரியுமா, ஆட தெரியுமா? என்ன செய்ய போறீங்க? හොඳම සිනාසීමේ ප්‍රථම ස්ථානය මැරන් රාජ් ඔබයි ප්‍රථම ස්ථානය හිමි කරගනු ලබන්නේ. முதலாம் இடத்திலே இந்த போட்டியில் பரன் ராஜ் பெற்றிருக்கின்றார். அவர்களையும் அழைத்திருக்கின்றோம். නෙස්ටමෝල්ට් අඬහැරය වෙනුවෙන් ත්‍යාග ලබා දීමට සූදානම්. නෙස්ටමෝල්ට් අඬහැරය තුන්වෙනි ස්ථානය හිමි කරගනු ලබන්නේ සයන්දන් ඔබයි තුන්වෙනි ස්ථානය හිමි කරගනු ලබන්නේ. நெஸ்டமோல்ட் ஒலியலக்கும் போட்டியில் 3ஆம் இடத்தினை பெற்றுக்கொண்டு அழிந்தன் அவர்களை இந்த தருணத்தில் அழைத்து நிற்கின்றோம். නෙස්ටමෝල්ට් අඬහැරය වෙනුවෙන් ත්‍යාග ලබා දීම නෙස්ටමෝල්ට් අඬහැරේ දෙවන ස්ථානයේ ප්‍රේක්ෂාදී වන්‍ය ආරච්චි නිලධාරීතුමිය. ඔබයි නෙස්ටමෝල්ට් අඬහැරේ ප්‍රථම ස්ථානය හිමි කරගනු ලබන්නේ. நெஸ்டமோல்ட் ஒலியலக்கும் போட்டியில் முதல் இடத்தினை பெற்றுக்கொள்வதற்கான பரிசுகள் இந்த தருணத்தில் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த போட்டிகள் அனைத்திற்குமான பரிசுகள் வலம் நலம் சக்தி பொருந்திய நம்பானம் நெஸ்டமோல்ட் அனுசரணையுடன் வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பது.
සිඟිති අවුරුදු කුමරිය තරගය පැවැත්වෙන අතරතුර ලිස්සනගහ තරගයේ සංවිධායක කමිටුවේ සමාජික දෙනෙකුට මෙව ස්ථානට ලැබෙන ලිස්සනගහ නැගීමේ තරග ඉසව්ව සංවිධායක ඊළඟ එක මොකක්ද? பாட்டு பாட தெரியுமா? பாட்டு பாடு பாப்போம். அனைவருக்கும் வணக்கம். வண்ண வண்ண பந்து வானில் பாயம் பந்து குட்டி கையால் தட்டினான் குதித்து ஓடும் வந்து நன்றி. பாட தெரியுமா? வேற என்ன செய்ய தெரியும்? ஆட. ஸ்கூல்ல சொல்லித்தாரே இல்லையா ஆட? சொல்லித்தாரே இல்லையா? சரி ஓகே நன்றி. சிறுவர்களுக்கான வினோதோடை போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற்ற சிறுவர் சிறுமிகளை இந்த ஒரு தருணத்தில் வயசு என்ன? அழைத்து நிற்கின்றோம். சிறுவர்களுக்கான வினோதோ ත්‍යාග ලබා දීමටයි සූදානම. ත්‍යාග ලබා දීම සඳහා ගෞරවනීය ආරාධනා කර සිටිනවා. උදයන්දනී මෙතිනිය දිස්ත්‍රික් රේඛා සිටිසිය සූර්ය මංගල්‍යයේ සිඟිති අවුරුදු කුමරිය ලෙස අභිෂේක ලබන්නේ. இந்த சிறுமிகளுக்கான வண்ண போட்டியில் நிதர்ஷினி அவர்கள் வெற்றியேற்றிருக்கிறார். அவர்களுக்கான பரிசுகளை නිදර්ශනා අංග